ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெர்முடா பேந்தர் அப்படின்னு புதுசாக ஒரு ஈவெண்ட் ஒன்று அப்டேட் பண்ணியிருக்காங்க. இது ஒரு 2 hours முன்னாடி தான் அப்டேட் பண்ணியிருக்காங்க. இது ரொம்ப வெறித்தனமான ஈவெண்ட்டாக இருக்குது. நான் கூட அது சும்மான்னு தான் நினச்சேன். பார்த்தா ப்ளே ஸ்டோரில் போய்ட்டு நம்மள மாதிரி பிளேயர்ஸ் நிறைய பேர் போய்ட்டு கமெண்ட் பண்ணியிருக்காங்க. இதில் என்னென்னா, அந்த வர அப்டேட்டில் வந்து இது மொத்தமாக உங்களுக்கு சேஞ்ச் பண்ணி தரேன் அப்படின்னு இன்க்ரீஸ் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னென்னா, இந்த பவர் கேரக்டரோட பவர் இருக்குங்க இல்லையா, அது நீங்கள் டெவலப் பண்ணால் பவர் வந்து இன்க்ரீஸ் ஆகும். டெவலப் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஃப்ராக்மெண்ட் அதிகமாக தேவைப்படுது, கோல்டு அதிகமாக தேவைப்படுது. ஃப்ராக்மெண்ட் இருக்கும்போது கோல்டு இருக்காது, கோல்டு இருக்கும்போது ஃப்ராக்மெண்ட் இருக்காது. இந்தமாதிரி நிறைய ப்ராப்ளங்கள் இருக்குது. அதனால் இப்போ வந்து அடுத்த அப்டேட்டில் எப்படின்னா, உங்களுக்கு லெவலைட் கார்டே இல்லாமல் ஈஸியாக வந்து உங்களுக்கு டெவலப் பண்ணிக்கலாம். அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, கோல்டு ரொம்ப கம்மியாகவும் ஃப்ராக்மெண்ட்டும் ரொம்ப கம்மியாகவும் அவங்க தராங்க. அப்படின்னு நீங்கள் கம்மியாக வச்சு ஈஸியாக இப்போ இவ்வளோ நாளாக நம்ம ஒரு லெவலைட் கார்டு இல்லாமல் இன்க்ரீஸ் பண்ணோம்னா ரொம்ப நாள் விளையாடி கோல்டு காயின்லாம் சேர்த்து அப்படி தான் நம்ம இவ்வளோ நாளாக கேரக்டர் வந்து டெவலப் பண்ணிகிட்ருப்போம். இனிமேட்டு சுலபமாக பண்ணிக்கலாம், ரொம்ப கம்மியாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா, நம்ம ஸ்கில் ஸ்லாட்லாம் வந்து ஓப்பன் பண்ணி வச்சுருப்போம் காயின்ஸ் கொடுத்து. இப்போ வந்து அவாக்கிங்னு ஒன்று வச்சுருப்போம்ல, நம்ம வந்து சாதாரணமான ஸ்கில் ஸ்லாட் வச்சுருக்கும்போது அவாக்கிங்னு போனால் அதுக்குன்னு தனி ஃப்ராக்மெண்ட்டு, அதுக்குன்னு தனி ஸ்கில் ஸ்லாட்டு, அதுக்கு லெவலப் பண்ணின்னு அது ஒரு தலைவலி பிடிச்ச வேலையாக இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ வந்து இந்த அப்டேட்டில் எப்படி சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம வந்து அவாக்கிங் முடிச்சிட்டோம், இப்போ கெல்லி வந்து ஷிஃப்ட்டு கெல்லி இருக்குது, அது வந்து நம்ம அவாக்கிங் முடிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னிங்கன்னா 2 ஒரே கெல்லியாக ஆகிடும். நம்ம அதுக்கப்புறம் நார்மல் கெல்லிலாம் கொண்டு வர முடியாது. அந்த ஒரே கெல்லி பவர் நம்மளுக்கு வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கும். அதே மேக்ஸ் லெவலு உங்களுக்கு வந்து எல்லா ஸ்கில் ஸ்லாட்டும் ஓப்பன் ஆகிருக்கும். அதனால் நீங்கள் ஈஸியாக பண்ணிடலாம். உங்களுக்கு வந்து அதுக்கு தனியாக ஸ்கில் ஸ்லாட் ஓப்பன் பண்ணணும், ஃப்ராக்மெண்ட்ஸ் எடுக்கணும், லெவல் ஏற்றணும், இப்படிப்பட்ட வேலைலாம் நீங்கள் செய்ய தேவையில்ல. வேறு என்னென்னலாம் கேட்டிருக்காங்கன்னா, உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து சிஎஸ் மோடுக்கு தனி ஒரு ஸ்கில் ஸ்லாட் ஒரு செட்டாக வச்சுருப்பீங்க. ஏன்னா இது எதுக்கு சிஎஸ் மோடுக்கு இந்தந்த பவர் வச்சா தான் சூப்பராக இருக்கும் அப்படின்னு நீங்கள் சிஎஸ் மோடுக்கு தனியாக வச்சுருப்பீங்க. பெர்முடா இந்த கிளாசிக்லாம் ரேங்க்டு அதுக்கெலாம் தனியாக நீங்கள் ஒன்று வச்சுருப்பீங்க. இது வந்து அதனால் இப்போ எப்படின்னா ஈஸியாக நீங்கள் ஸ்கில் ஸ்லாட் சேஞ்ச் பண்ணிக்கிற மாதிரி வருது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களோட மெயின் லாபிலே நீங்கள் போய்ட்டு ஈஸியாக அப்படியே மாற்றிக்கலாம் அப்படின்ற மாதிரி இந்த அடுத்த அப்டேட்டில் சொல்லியிருக்காங்க. இது ரொம்ப வெறித்தனமாக இருக்குது. நீங்கள் வந்து இதில் கமெண்ட் இங்கே பண்ண முடியாது, நீங்கள் ப்ளே ஸ்டோரில் தான் போய் பண்ணலாம். பண்ணிங்கன்னா உங்களுக்கு அடுத்த அப்டேட்டில் கண்டிப்பாக மாற்றி கொடுத்துருவாங்க. இது வந்து இப்போ வர அப்டேட்டில் இது எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக இந்த கேரக்டர் எல்லாத்தையுமே உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவாங்க. அடுத்ததான் நம்ம வந்து இப்போ புதுசாக வர கேரக்டர் எல்லாமே பவர் வந்து நல்லா சூப்பராக இருக்குது. ஆனால் பழைய கேரக்டர் நம்ம அந்த வாங்காமலே வச்சுருப்போம் தெரியுங்களா, அந்த பழைய கேரக்டர்லாம் வந்து அது நம்ம விளையாடவே மாட்டோம். இப்போ அதுக்கு வந்து லெவல் வந்து பயங்கரமாக இன்க்ரீஸ் பண்ணி பவர்லாம் பயங்கரமாக இன்க்ரீஸ் பண்ணி புதுசாக அவாக்கிங்லாம் கொடுக்க போகிறாங்க. இப்போ இந்த பழைய கேரக்டர்லாம் இருக்கும் இல்லையா, ஆண்ட்ரியூ, ஆடம், அந்த மாதிரி கேரக்டருக்கெலாம் பவர் இன்க்ரீஸ் பண்ணி நம்மளுக்கு கொடுக்க போகிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் இந்த ஈவெண்ட்டு முடிஞ்சு போச்சு. உங்களுக்கு வந்து இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தால் நம்மளுக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். நீங்கள் இந்த வீடியோ பார்த்தோன்னே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க இந்த சேனலுக்கு மறக்காமல். அப்படியே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு சீக்கிரமாக நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நீங்கள் பார்த்து உடனுக்குடன் தெரிஞ்சுக்கலாம்.